Hi friends, welcome to Arima Art Creation. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். ஸோ நம்ம சேனலில் லைவ் நடத்ததா சொல்லியிருந்தோம் இல்லையா, அது இன்றைக்கி நடத்த முடியல, யாரும் கோச்சிக்காதீங்க. நம்ம லைவை சண்டே மார்னிங் இல்லை ஈவினிங் நடத்தலாம், ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு வந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், ஒரு 2 days வெயிட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக சண்டே மார்னிங் இல்லை ஈவினிங் கண்டிப்பாக லைவ் பண்ணலாம். யார் அந்த வின்னர்ஸ்ன்னு சொல்லி பார்க்கலாம், மறந்துடாதீங்க. கண்டிப்பாக லைவுக்கு வந்துடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா கிவ்அவேல கலந்துக்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளை இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ ஃபாலோ பண்ணணுன்னா மரக்கழி ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லி நம்மளோட இன்ஸ்டா பேஜும் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது. மறக்காமல் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்து இன்ஸ்டாவில் கிவ்அவே கொடுக்கறதா இருக்கும். மறக்காமல் போயிட்டு பேஜை செக் பண்ணி பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கிவ்அவேக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்டேருந்து ஒரு ஃபோட்டோ வாங்கிடுவோம், வின்னர்ஸ்கிட்டேருந்து ஒரு ஃபோட்டோ வாங்கிடுவோம். அவங்கக்கிட்டேருந்து வாங்கின ஃபோட்டோ அப்படியே ட்ரா பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ இதுதான் நம்மளோட கிவ்அவே. ஸோ மறந்துடாதீங்க, கிவ்அவேல கலந்துக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹாப்பி பொங்கல்.